சித்த அமிர்த நேயர்களுக்கு ஆத்ம வணக்கம். உங்களுக்குள் ஒரு மருத்துவர் 7ஆம் பாகத்தில் இன்று சிந்தனை செய்வோம். ஒரு நோயை போக்கிக் கொள்வதற்கு அந்த நோயாளிகளுக்கு ஒரு உறுதிப்பாடு, நம்பிக்கை, பொறுமை அனைத்தும் இருக்க வேண்டும். இயற்கை முறையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் வேண்டும். ஒரு நோயாளி வரும்போது அந்த நோயை தீர்ப்பது மட்டுமல்லாது வாழ்நாள் முழுவதுமே அவர்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உண்டான வழிமுறைகளை சொல்லித் தருவதுதான் உண்மையான ஒரு ஆத்மீக ஒரு மருத்துவம் என்று சொல்கின்றேன். தர்மங்களில் பல உண்டு. இந்த தர்மம், கருணையான இந்த தர்மமானது ஒரு மனிதனுடைய உடலை மட்டுமல்ல, அவனுடைய மனதை மட்டுமல்ல, அவன் சார்ந்த அந்த குடும்பம் அனைவருமே சந்தோஷமாக வாழக்கூடிய வழிமுறைகளை சொல்லித்தர வேண்டும் என்பதுதான் இது ஒரு வகையான ஒரு பொது சேவை என்று சொல்லலாம். அதுவாக பார்க்கும்போது இது போன்ற பல நோய்களுக்கு தீர்வை கண்ட பெரிய பெரிய விஐபிகள் இந்த ஊரில் அதிகார நிலையில் இருக்கக்கூடிய, முதல் நிலையில் இருக்கக்கூடிய அளவிற்கு உண்டான பல அதிகாரிகள் கூட சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அவர்களுக்கு நோய் தீர்ப்பதற்கு உண்டான வழிமுறைகள், இந்த செயல்பாடுகள் அனைத்தும் அவர்கள் நிவாரணமாகி ஒரு நிறைவான வாழ்க்கையை அடைந்துள்ள நிலையில் பல நபர்கள் நோயாளிகளாக இருந்து சென்றவர்கள் இன்று குடும்ப உறுப்பினர்களாக, நண்பர்களை போன்று ஒரு ஆத்மார்த்தமாக பழகுவதை இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றன. இது ஒரு நல்ல ஒரு தருணமாகவும், இந்த பிறப்பிற்கு இது ஒரு நோக்கமாக கூட இதை எடுத்துக்கொள்ளலாம். சமுதாயத்தில் பல சேவைகள் செய்கிறார்கள், அதில் இதுவும் ஒன்று. சித்தர்கள் பெருமக்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தொடர்ந்து வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தேவையான வாழ்வியல் மட்டுமல்ல, அவங்களுக்கு உடல் நலத்திற்கு உண்டான மருத்துவங்கள் மட்டுமல்லாது, வாழ்க்கைக்கு உண்டான மரணமில்லா பெருவாழ்வு என்கின்ற பெரிய நிலைக்கு உண்டான அனைத்து விஷயங்களையும் அறிவுரையாக, உபதேசமாக வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய பாதம் பணிந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று அவர்களுக்கு கீழாக ஒரு துகளாக இருந்து அவர்கள் செய்த செயல்பாட்டுகளில் ஒரு சிறிதேனும் செய்வது என்பது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நிலைப்பாடாக கொண்டுதான் இங்கு சர்வீஸ் செய்யப்படுகின்றன. அவ்வாறாக பார்க்கும்போது ஒரு மனிதர்கள் தன்னுடைய நோயை இதுவரை வளர்த்து கொண்ட ஒரு நிலையில் மருந்துகள் பல எடுத்துக்கொண்டிருந்தாலும் இனி தொடர்ந்து அதுவாறாக இல்லாமல் அதிலிருந்து விடுபட்டு ஒரு நல்வாழ்வை அடைய வேண்டும் என்று பார்க்கும்போது அவர்கள் படிப்படியாக அந்த மருத்துவத்தை அதிலிருந்து இறங்கி இந்த இயற்கை முறையை உடனே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் இருக்க வேண்டும். அதற்கு இந்த இயற்கை இயல்பான முறையில் உண்டான வாழ்வியல் முறைகளை நாம் சொல்லக்கூடிய அனைத்திற்கும் அவர்கள் ஏற்றவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறாக இருந்தால் நிச்சயமாக அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் முழுமை பெற்று நிறைவாக வாழ முடியும். சரி, இப்பொழுது அந்த மருத்துவத்தில் முரணான சில விஷயங்களை நாம் பார்க்கின்றோம். ஏன் என்று பார்த்தோமானால் அவர்களை குற்றம் சொல்வதற்காக நான் சொல்லவில்லை. இந்த இயற்கையான இயல்பியல் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வதற்கு அந்த நோயாளிகள் முதலில் மறுக்கிறார்கள். மறுப்பதற்கு சில காரணங்களை இங்கு நான் குறிப்பிடுகின்றேன். என்னவென்று பார்த்தோமானால், இந்த முறையில் இருப்பவர்கள் பல உணவுகள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒன்று. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா பத்தியம் இருக்க வேண்டும். இது போன்ற சில விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் இதுதான் இயல்பான ஒரு வாழ்க்கை முறை என்று சொல்லலாம். அந்த இயல்பான வாழ்க்கை முறைக்கு ஏதுவாக இதெல்லாம் அவர்கள் செய்ய வேண்டிய தருணங்கள் வரும்போது அவர்கள் முதலில் குறிப்பிடக்கூடிய ஒன்று என்னவென்று பார்த்தால், என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அவர் டாக்டர் எனக்கு அந்த பழங்கள்லாம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார், சர்க்கரை உணவுகள் சாப்பிடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார் என்று அவர்கள் தயங்குவார்கள். தயங்குவது என்பது பயம். அவர்கள் அப்படி சொல்லியிருக்கிறார்களே, இவர்கள் இப்படி சொன்னால் இது எதை எடுத்துக்கொள்வது என்பது யாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அவ்வாறாக பார்க்கும்போது அந்த ஒரு சர்க்கரை நோயாளியை சந்தித்தால் நாங்கள் சொல்லக்கூடிய பரிந்துரைக்கக்கூடிய முதல் விஷயம் என்னவென்று பார்த்தால், நீங்கள் கண்டிப்பாக சர்க்கரை சாப்பிட வேண்டும் என்றுதான் நாங்கள் பரிந்துரைப்போம். அவர்கள் சாப்பிடக்கூடாது என்பார்கள். நாங்கள் பழங்கள் கண்டிப்பாக சாப்பிட வேண்டும் என்போம், அவர்கள் சாப்பிடக்கூடாது என்று சொல்வார்கள். இந்த முரணான ஒரு நிலையில், இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டுதான் பல நோயாளிகள் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள்.
ஒன்றோ முழுமையாக அவர்களுடைய செயல்பாட்டிற்குள் இறங்க வேண்டும், அல்லது இங்கு இந்த நிலைக்கு வந்துவிட வேண்டும். சரி, அவர்களுக்கு ஓரளவுக்கு வருகிறார்கள் பாவம் என்று அவர்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து அவர்களின் நோயை போக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் சில விஷயங்களை அவர்களை வழிமுறைப்படுத்தி பார்க்கும்போது சில காலங்கள், 1 மாதமோ 2 மாதமோ, அவருடைய நோயோட வீரியம் சற்று குறைந்து அவர்கள் சற்று தெளிவாகவும் பொலிவாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை கூட நாங்கள் உணர்வதில்லை, அவர்களே உணர்ந்து ஆம் இவ்வாறான ஒரு மாற்றங்களை பார்த்தோம், இப்படியும் ஒரு வாழ்க்கை கிடைக்குமா, கிடைத்தது என்பது ஒரு பெரிய பாக்கியம்தான், இதெல்லாம் நமக்கு கிடைக்க போகுதா என்று இருந்த எங்களுக்கு கிடைக்கும், இது கிடைப்பதற்கு ஒரு சாத்தியம்தான் என்று சொல்லும் அளவிற்கு இந்த முறைகள் இருக்கிறது என்பது சிறப்பான ஒன்று என்று சொல்லுகிறார்கள். சரி, படிப்படியாக அந்த நிலைப்பாடுகளில் தொடர்ந்து வந்து அதை மெல்ல போக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லும்போது அந்த ஓரிரு மாதங்கள் கழித்து மீண்டும் என்ன செய்கிறார்கள், தாங்கள் சரியாகி விட்டோம் என்ற ஒரு திருப்தி இருந்தாலும் மனதுக்குள் உள்ளரே அது 100 விழுக்காடு சரிதானா என்று அது ரெக்கார்டு பூர்வமாக அதுக்கு ஒரு சர்டிபிகேட் போல ஒரு சான்றிதழ் வாங்குவது என்கின்ற ஒரு கோட்பாட்டில் மீண்டும் என்ன செய்கிறார்கள், அந்த நவீன மருத்துவத்திற்கு சென்று இப்பொழுது பாருங்கள், நீங்கள் அவ்வாறு சொன்னீர்கள், இவருடைய அளவீடு என்ன இருக்கிறது, இப்போ எவ்வளவு இருக்குது, எந்த அளவுக்கு நாங்கள் குறைத்து விட்டோம் என்றெல்லாம் அவர்கள் அங்கு காட்டுவார்கள். அதை அவரிடம் பரிசோதனை செய்வார்கள். அவர்கள் பரிசோதனை செய்துவிட்டு, நீங்கள் என்ன மனிதனா, உங்களுக்கு அறிவு என்பது இல்லையா, எங்கே குறைந்திருக்கின்றன, அதே அளவில் தான் சற்று கூடுதலாக இருக்கின்றன, இந்த அளவில் போனால் இது இனி உங்களை நாங்கள் கட்டுப்படுத்த முடியாது, நீங்கள் எங்கு பார்த்தீங்களோ அங்கே போய்விடுங்கள் என்று சற்று அதட்டலாக, எல்லோரும் செய்கிறார்களா என்பது எனக்கு தெரியாது, என்னுடைய நண்பரே நல்ல நண்பர்லாம் இருக்கிறாங்க, சிலர் சொல்லுகிறார்கள், நான் பார்த்த ஒரு நோயாளி அவ்வாறாக அங்கே நடந்ததாக சொன்னார், அவ்வாறாக சொல்லிவிட்டு நீங்கள் அதையெல்லாம் நம்பாதீர்கள், நான் மீண்டும் இந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டு உங்களை நீங்கள் பேணி காத்துக்கொள்ளுங்கள் என்று அவர் பரிந்துரைக்கிறார்கள். சரி, இவர்கள் அதோடு போகட்டுமே, அங்கேயோ போகட்டுமே என்று போனால் அதையும் விடுவதில்லை. நீங்கள் சரியா போச்சுன்னு சொல்றீங்க, ஆனால் இன்னும் சரியாகலன்னு சொல்றாருமே, ஏன்னா எங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒரு காலத்திலையும் அது நடக்காது. நாங்கள் நண்பர்களாக வேண்டுமானால் பழகலாம். அந்த முறை, அந்த பயணம் என்பது அவருடைய வழிபாதைகள் வேற, எங்களுடைய வழிபாதைகள் வேற. எங்க 2 பேர்த்தையும் சேர்க்கிறதுக்கு நீங்கள் இவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள், உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதன்படி செய்யுங்கள் என்பது. அப்பொழுது அவர்கள் 2 கட்டான் போன்ற மிளித்து கொண்டிருப்பார்கள். நான் திருப்பி கேட்பேன், நீங்கள் எதற்காக அங்கே போய் பார்க்க வேண்டும் என்று. இல்லை, சரியாக இருக்கிறதா என்று பார்த்தேன். சரியாக இருக்கிறது என்று நாங்கள் தான் சொல்கிறோம் அல்லவா, எங்களை நம்பி வந்தீர்கள், இயற்கையை நம்பினீர்கள், உங்களை நீங்கள் நம்பினீர்கள், இந்த நிலைப்பாட்டில் மீண்டும் அது சரியாக இருக்கிறதா என்று கேட்டால் அது எப்படி சொல்ல முடியும்? உங்கள் உடம்புக்குள்ள உயிர் இருக்குதா என்று நீங்கள் அவரை போய் எப்படி கேட்குறீங்க? உங்கள் உடம்புல உயிர் இருக்குதுங்கிறது உங்களுக்கு தானே தெரியும். உங்கள் உயிரை நீங்கள் நம்பலாம் அல்லவா, அந்த உயிர் உங்களை சரிப்படுத்தும் அல்லவா. இதென்றெல்லாம் சொன்னாலும் கூட அதில் சிலர் கேட்கிறார்கள், சிலர் அதோடு அந்த பயணத்தை மாற்றிக்கொண்டு போய்விடுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்றால் அவர்கள் ஒரு அளவீடு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கு, பல்வேறுபட்ட வயதினருக்கு, பல்வேறுபட்ட தொழில் செய்பவர்களுக்கு, பல்வேறுபட்ட மண்ணில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரே மாதிரியான கோட்பாடு எப்படி ஒத்து வரும்? அவர்கள் ஏதோ ஒரு கணக்கீடு வைத்துக்கொண்டு இந்த கணக்கீட்டில் அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும் என்று சொல்வது என்பது அது சமுதாயத்தில் சரி வரும், உடலில் சரி வராது. ஒவ்வொருவரும் தனித்தன்மையை பெற்றவர்கள் என்கின்றதை உணர வேண்டும். அது ஒவ்வொரு மனிதர்களும் உணர வேண்டும், தனக்குள்ளே என்ன இருக்கிறது என்று. அவ்வாறாக இல்லாமல் அவர்கள் சொன்ன கணக்கீட்டில் என்ன அதை குறிப்பாக சொல்கிறார்கள் என்றால், பிரஷர் அதிகமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை பல உறுப்புகளை பற்றி நாம் பார்த்தோம். இப்பொழுது பார்க்கக்கூடிய ஒரு மிக பிரதானமான ஒரு விஷயம் என்னவென்று பார்த்தோமானால், இந்த உறுப்புகளில் எங்கு ஏதேனும் ஒரு சில பழுது பட்டால் அந்த பழுதை நீக்கிக் கொள்வதற்காக இந்த இருதயம் அதுக்கு அதிகமான அழுத்தம் கொடுத்து இரத்தத்தை அங்கு செலுத்தும். அதுக்கு காரணம் என்னவென்று பார்த்தால், அதற்கு தேவையான மருத்துவத்தை வேறு ஏதோ உறுப்பில் இருந்து எடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு உறுப்புகளும் தன்னுள் இருக்கக்கூடிய ஒரு அமிலத்தை சுரக்கக்கூடிய தன்மை உள்ளது. அந்த அமிலம் ஒவ்வொன்றிற்கும் ஒரு குணாதிசயங்கள், ஒரு மருத்துவ குணங்களும் இருக்கின்றன, மருத்துவ
முறைகளும் இருக்கின்றன. இந்த நோய்க்கு எந்த உறுப்பிலிருந்து அதோடைய அமிலத்தை எடுத்து இந்த உறுப்புக்கு அனுப்புவது என்பதை இருதயம் தான் தீர்மானம் செய்கின்றன. அது அந்த இரத்தத்தில் பயணிக்கக்கூடிய, அது இரத்தத்தில் அனைத்துமே பயனாகும். நல்ல ஒரு இந்த மாதிரியான சக்தி, உயிர் சக்தி பொருள்களும் சரி, கழிவுகளும் சரி, இல்லை ரசாயனம் சரி, அனைத்துமே ஒரு டிச்சி ஓடையை போன்று எல்லாமே அதில் பயணிக்கும். ஆனால் ஒரு துரிதமான விஷயம் என்ன என்று பார்த்தோமானால், எதிலிருந்து அந்த மருத்துவத்தை எடுக்கின்றதோ அதை எந்த உறுப்பிற்கு அனுப்புகின்றதோ அதை நோக்கி அதை அழுத்தம் கொடுக்கும்போது, ஒரு பம்பிங் பண்ணும்போது அழுத்தம் சற்று அதிகமாகத்தானே இருக்கும். பூந்தோட்டத்தில் நீர் பாய்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு நீரை பாய்ச்ச வேண்டும் என்கின்ற போது அந்த ரப்பர் குழாய் டியூபை ஒரு லைட்டாக அழுத்தினா அந்த நீர் இன்னும் கொஞ்சம் தூரத்திற்கு சென்று நாம் எண்ணக்கூடிய அந்த இலக்கில் அந்த நீர் விழுகும் அல்லவா? அது போன்று தான் இந்த இருதயம் சற்று அழுத்தம் கொடுத்து அங்கு வேகமாகவும் அழுத்தமாகவும் அந்த இரத்தத்தை பாய்ச்சும். இந்த மருத்துவத்தோடு அங்கே போகும்போது அதற்கு தேவையான அந்த மருத்துவத்தை எடுத்து அந்த உடல், அந்த உறுப்புகள் சீர்படுறதுக்கு ஆரம்பிக்கும். எப்பொழுது அந்த உறுப்பு சீர்படுகின்றனோ அந்த சீர்படுகின்ற வரைக்கும் இந்த வேலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அது சீர்பட்டு விட்டால் இருதயம் சகஜ நிலையில் வந்துவிடும். இதோடைய பிரஷர் என்றால் அது ஒரு நோய் என்று நினைப்பதே மிக தவறான விஷயம். பிரஷர் நோய் அல்ல, அதுதான் உண்மை. இயல்பாக ஒருத்தர் அமர்ந்திருக்கின்றார், ஏதோ ஒரு காரணத்துக்காக வேகமாக மாடிப்படி ஏறி இறங்குகிறார் என்று வைத்துக் கொள்வோமே. அவர் இயல்பான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இரத்த அழுத்தமும் இந்த மாடிப்படிகளை வேகமாக போய் சென்று வந்த அந்த நேரத்தில் உடனடியாக அதை சோதித்து பார்க்கும்போது அந்த இரத்த ஓட்டம் அதிகமாக தானே இருக்கும், இருதயத்தோட துடிப்பு அதிகமாக தானே இருக்கும். அதை வைத்துக்கொண்டு இவர் நோயாளி என்று சொன்னால் எப்படி சரியாகும்? அவர் ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ அமர்ந்து உட்கார்ந்தாருன்னா அந்த இரத்த ஓட்டம் இயல்பாக மாறிவிடும், அது துடிப்புகள் குறைந்துவிடும். ஏன் அவ்வாறாக துடிக்கின்றது என்று பார்த்தோமானால், நாம் இயக்கத்திற்கு தேவையான அளவு, வேகத்திற்கு தேவையான அளவு, எல்லாவற்றிற்கும் அதாவது பிராணவாயுகள் நமக்கு தேவைப்படுகின்றன. நிதானமாக உட்கார்ந்திருக்கின்றோம், இதற்கென்று ஒரு அளவு பிராணவாயு செயல்படுகின்றன. சற்று வேகமாக வேலை செய்கின்றோம் என்றால் அந்த வேலைப்பாட்டிற்கு ஏற்ப அந்த பிராணவாயு அதிகமாக தேவைப்படும். ஒரு ஜெனரேட்டரை எடுத்துக்கொள்வோம், அது ஓடிக்கொண்டிருக்கின்றன. சில இயந்திரங்களை இயக்கி கொண்டிருக்கின்றோம், அது ஒரு நிலைப்பாட்டில் ஓடிக்கொண்டிருக்கின்றன என்று வைத்துக்கொள்வோம். நாம் திடீரென்று வேறு இன்னொரு இயந்திரத்தை சேர்த்து இயக்குகின்றோம், ஒரு பிரிட்ஜு அல்லது டிவி அல்லது மற்ற வேறு ஏதாவது சாதனங்களை இயக்கும்போது இதோடைய அளவீடு, அதோடைய ஃபியூல், அதோடைய இயக்கத்தன்மை சற்று கூடும் அல்லவா? திடீரென்று சப்தம் மாறும். சரி, அனைத்து இயக்கங்களையும் இந்த இயந்திரங்களுடைய வேலைப்பாடுகளை முழுமையாக நிறுத்திவிட்டோம் என்று வைத்துக்கொள்வோம். அந்த ஜெனரேட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த மெஷினானது அது ஓடுவதே தெரியாது, மிக குறைந்துவிடும். இதுதான் இது போலத்தான் நம்முடைய இருதயமானது ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் அதனுடைய இயக்கத்திற்கு ஏற்பவும் அந்த உறுப்புகளில் உள்ள நோவுக்கு ஏற்பவும் அங்கு இரத்தம் அழுத்தம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் தேவைப்படுகின்றன. அவ்வாறாக பார்க்கும்போது அந்த நிலையை இரத்த அழுத்தம் என்று குறிப்பிடுவது சரியல்ல. இது தெரிந்தோ அல்லது தெரியாமலோ மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல்பாடு என்றே சொல்லலாம். இரத்த அழுத்தம் ஒரு நோய் அல்ல. ஆனால் அதற்கு மாறாக அதற்கு ஒரு மருந்தை சாப்பிட ஆரம்பித்தால் என்ன ஆகும்? அந்த இருதயம் எதை எண்ணி எதற்காக அந்த பம்பிங் அழுத்தத்தை அதிகமாக கொடுக்கின்றதோ அந்த நேரத்தில் நீ அழுத்தமே கொடுக்காதே என்று அதை தடைப்படுத்துவதாக ஒரு மாத்திரையை கொடுத்து, சரி அந்த மாத்திரை என்ன செய்கின்றன என்று பார்த்தால் அந்த மருத்துவ முறையில் 2 வகை இருக்கின்றன. ஒன்று, அந்த இரத்தத்துடைய தன்மை, டென்சிட்டி என்று சொல்வார்கள், அடர்த்தி தன்மை இந்த அளவுதான் இருக்கும் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டான ஒரு உடலில் இருக்கக்கூடிய ஒரு அளவீடு. அந்த தன்மை இந்த அளவில் இருக்கும்போது அதனுடைய அழுத்தம் இவ்வாறாக இருக்கிறது என்று இவர்கள் யூகித்து அந்த இரத்தத்தை நீர்க்க வைப்பது, நீர்ப்பு தன்மை உண்டாக்குவது என்று பார்க்கும்போது அதனுடைய அடர்த்தி தன்மை குறைந்து விடும் அல்லவா?
சரி, இவர்கள் ஏன் அந்த நீர்ப்புத்தன்மை கொடுக்கிறார்கள் என்றால், இது அழுத்தம் கொடுத்தாலும் அது லகுவாக அந்த ரத்தம் ஓடும்போது அந்த பிரஷர் என்கின்ற ஒரு பல்சு என்ற துடிப்பு என்கின்ற ஒன்று அங்கு இல்லாமல் போய்விடுகின்றன. அவ்வாறாக போகும்போது இவர்கள் பிரஷர் இல்லை, இப்போ சரியா இருக்குது. அப்ப என்னாச்சு, இந்த மாத்திரை சாப்பிட்டோம், இப்போ பிரஷர் இல்லைங்க, சரிங்க சரிங்க பிரஷர் இல்லை இல்லைங்க, அப்போ திருப்பி நீங்கள் மாத்திரை நிறுத்த வேண்டியது இல்லைங்க, தினசரி சாப்பிட சொல்லிக்காங்க. ஏங்க அப்படின்னா அப்போ தான் ப்ரெஷர் சரியா இருக்கு. அப்போ ப்ரெஷரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்களா இல்லை அதுவாக கண்ட்ரோல் ஆகுதான்? அடுத்த கேள்வி. கண்ட்ரோல் பண்ணுறீங்க, எதை வைத்து கண்ட்ரோல் பண்ணுறீங்க? ஒரு மாத்திரையை வைத்து கண்ட்ரோல் பண்ணுறீங்க. இதனால் என்ன இடர் உண்டாகின்றத என்பதை அடுத்த பதிவில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வாழ்க வளமுடன்.